ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சேஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஒரு சின்ன டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். நமக்கு வந்து இப்போ வெயில் டைமு ரொம்ப வேர்க்கும். நம்மளால் அந்த வேர்வையை தாங்கவே முடியாது, சூடும் தாங்க முடியாது. நமக்கு சூடு பிடிச்சிரும்ல, நம்ம வந்துட்டு அதிகமாக வெயிலாக இருக்குன்னா நம்ம பாடி ஹீட் ஆகிறதுனால நம்ம யூரின் போகும்போதெல்லாம் அந்த பெயின் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நமக்கு இருக்கிற மைண்ட் செட்டில் எப்படி இருக்கும், நமக்கு சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னா கூலிங்காக நிறையா குடிக்கணும். கூலிங்காக குடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம சூடு வந்து தணிஞ்சிடும் அப்படின்னு நினைப்போம். அது வந்து ரொம்ப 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 தப்பான செயல். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப கூலிங்காக குடித்தோம்னா அந்த செகண்டுக்கு நல்லா குழுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் இருக்கிற சூட்டை விட எச்சா கிளப்பி விட்டுரும். ஸோ அப்படி தயவு செஞ்சு ட்ரை பண்ணவே பண்ணிடாதீங்க. நமக்கு சூடு பிடிச்சிருக்கு, நம்ம பாடி ஹீட்டாக இருக்குது அப்படின்னா என்னது இளநீ குடிக்கலாம், இல்லைன்னா பானை தண்ணி குடிக்கலாம். ஆர்டிஃபிஷியலாக எதுவும் இல்லாமல் இயற்கையாக இருக்கணும். நம்ம நார்மல் வார்ம் வாட்டர் அது குடித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஐஸ் கட்டி போட்டு குடிக்கிறது, இந்த ஜூஸ் குடிக்கிறது அப்படியெல்லாம் குடிச்சிங்க அப்படின்னா இருக்கிற சூட்டை விட எச்சா சூட்டை கிளப்பி போட்டுரு. பாருங்கள், எனக்கு இப்போவுமே ரொம்ப வேர்க்க ஆரம்பிச்சிருச்சு. சூடு பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு டம்ளர் நல்லா வெதுன்னு சுடு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா சூடு தணிஞ்சிரும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். நான் அதை அனுபவிச்சனால நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, தேங்க்யூ ஸோ மச், லவ் யூ ஸோ மச், பாய்.